Welcome to Sumathi Healthy Foods. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்து வச்சு ஒரு உளுந்தங்கஞ்சி எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் உருட்டு உளுந்து வெள்ளை உளுந்து வச்சு ஒரு கஞ்சி அப்லோட் பண்ணியிருக்கோங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறீங்க, வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான நம்மளோட எலும்புகள் எல்லாம் நல்லா வலுப்படுத்தக்கூடிய ஒரு பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடிய எலும்புகள் மட்டும் இல்லைங்க, நல்லா டயர்ட்னஸையும் போக்கக்கூடிய ஒரு கஞ்சி எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாங்க. நான் கருப்பு உளுந்து உடைச்ச உளுந்து நான் இந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது 100 கிராம் இருக்குங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். ஒரு 10 எண்ணெய் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க ஒரு 3 நிமிஷத்துக்கு. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அதை நல்லா களைஞ்சிட்டு அதோட கல் மண் எதுவும் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு நல்லா அலசி எடுத்துகிட்டு குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் தண்ணி நான் 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இது நீங்கள் முழு உளுந்தில் கூட பண்ணலாம், வெள்ளை உளுந்துலேயும் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெல்லம் சேர்த்தும் பண்ணலாம். இது காரமாகவும் பண்ணலாம். அது நான் இன்னொரு நாள் அப்லோட் பண்ணுறேங்க. நான் 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை மூடி போட்டுட்டு ஒரு 5லேருந்து ஒரு 7 விசில் வரைக்கும் நல்லா விட்டுருங்க. நல்லா மசிய வேகட்டும். இப்போ 7 விசில் வந்துட்டு இப்போ அது தம்மெல்லாம் அடங்கட்டும், இருக்கட்டும். நான் வெல்லம் உருக்கிட்டு வந்துடுறேன். 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1/4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி தூசு மண் மட்டும் போகிற அளவுக்கு கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம உளுந்து எப்படி வெந்திருக்குன்றதை பார்த்துடலாம். நீங்கள் நல்ல வெல்லம், அதாவது கல் மண் எதுவும் வெல்லம் இல்லாத வெல்லமாக இருந்துச்சுன்னா அதை டைரெக்டாக அப்படியே சேர்த்துடலாம். இப்போ லைட்டாக எடுத்து மசிச்சு பாருங்கள். நல்லா மசிஞ்சு குழஞ்சி வந்திருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இல்லை நல்லா வேகலை அப்படின்னா இன்னொரு விசில் கூட நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நல்லா ஆப்பை இல்லைன்னா மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா குழஞ்சி வர்ற மாதிரி இருக்கட்டும். இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க அந்த கரைச்சி வச்சுருக்கிற அந்த வெல்லத்தை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வெல்லமும் அந்த உளுந்தும் நல்லா சேர்ந்து வேகட்டும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. தண்ணி வேணும்னா ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம போட்ட வெள்ளைப்பூடு எல்லாமே நல்லா கலந்து வந்திருக்கணும். இப்போ இந்த சமயத்தில் நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் சுக்கு தூள் கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா இது நான் பால் சேர்க்க போகிறேன். அதனால் கொஞ்சம் ஆறட்டும். நான் பசும்பால் தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். ரொம்ப சூடோடு சேர்த்தோன்னா தெரிஞ்சு போயிடும் சில நேரம். கொஞ்சமாக பாதி சூடு ஆறட்டும், வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. இது 1 கப் அளவுக்கு பசும்பால் காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கும்போது நல்லா ஆறி இருக்கணும் கஞ்சி. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு சத்தான ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்குங்க இது. கண்டிப்பாக இது வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் செஞ்சு கொடுங்க. சண்டே மேக்ஸிமம் நாங்கள் இது பண்ணி குடிச்சிருவோங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். எலும்புகள் நல்லா வலுப்பெறும். நல்லாவே வளர்கிற குழந்தைங்க நல்ல ஹெல்த்தியாக வளருவாங்க. கொஞ்சமாக தேங்காய் பூ தூவிக்கோங்க. சர்வ் பண்ணும்போது பச்சையாக இருக்கணும், அது கொதிக்க விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.